கர்த்தர் நல்லவர். இங்கே வந்து நம்ம பார்க்குறோம், கர்த்தர் ஒரு மனுஷன் கூட இருக்கும்போது அவன் தான் ஸ்பெஷல். அல்லேலூயா. ஒரு மனுஷனுக்கு பணபலம் அதிகமாக இருந்தால் அவன் ஸ்பெஷலா, இல்லைன்னா அவன் பின்னாடி ஆள் பலம் இருந்து பலசாலிகள்லாம் கூட இருக்கிறது ஸ்பெஷலா? எது அவனுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும்? பணம் அதிகமாக வச்சுருக்கிறதுனால அவனுக்கு ஆனந்தத்தை கொடுக்குமா, இல்லை பலவான்கள் அதிக பேர் அவனுக்கு பின்னாடி இருக்கிறதுனால அவனுக்கு ஆனந்தத்தை கொடுக்குமா? பலவான்கள் அதிகமாவா? இந்த ரெண்டுமே கிடையாது. எந்த மனுஷனோடு கூட பலவான்கள் அதிகமாக இருந்தாலும் அவனுக்கு ஆனந்தத்தை கொடுக்க முடியாது, பணம் அதிகமாக இருக்கிறதுனால அவனுக்கு ஆனந்தத்தை கொடுக்க முடியாது. ஒரு மனுஷன் கூட கர்த்தர் கூட இருக்கும்போது தான் அவனுக்கு ஆனந்தத்தை கொடுக்க முடியும். அல்லேலூயா. அது மிகுந்த ஆனந்தத்தை கொடுக்க முடியும். இங்கே தாவீதை நம்ம பார்க்குறோம். தாவீது ஒரு ஆடு மேய்க்கிறவனாக தான் இருந்தான். அந்த தாவீது ஆடு மேய்க்கிறவனாக இருக்கும்போது கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அல்லேலூயா. ஆனால் அவங்க அண்ணன்கள் வந்து பெரிய பலவான்களாக இருந்தாங்க. எங்கே? இராணுவத்தில் ஒரு வேலை செய்கிற ஒரு இராணுவத்திலே சிறந்த இடத்துல இருக்கிறாங்க அவங்க அண்ணனுங்க. அவங்க இருந்த போஸ்டிங்கை பார்த்து அவங்க அப்பாவுக்கு எப்போது என்னது இருந்தது? அண்ணனுங்க மேலேயே கவனம் இருந்தது. அவங்க அண்ணனுங்க எப்படி இருக்கிறாங்க, சுக செய்தி கேட்டு விசாரிச்சுட்டு வான்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க அப்பாவுக்கு வந்து ஈசாய்க்கு வந்து எப்போது என்னதான் இருந்ததுன்னா அந்த 3 பேர் மேலே தான் கவனம் இருந்தது. தாவீது மேலே கவனம் இல்லை. ஏன்னா அவனுங்க பலவான்களாக இருக்கிறானுங்க, அவனுங்க ஒரு இராணுவத்தில் வேலை செய்கிறாங்க, அவனுங்க ரொம்ப நம்மளுக்கு பெருமை சேர்த்து வச்சுருக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவருடைய கவனம் ஈசாய்க்கு எப்போதுமே என்னது இருந்தது? அந்த 3 பேர் மேலே தான் இருந்தது. ஆனால் தாவீதோடு யார் இருந்தா? கர்த்தர் இருந்தார். அல்லேலூயா. ஆடு மேய்க்கிறவன் தான் தாவீது, சாதாரண ஆடு மேய்க்கிறவன் தான். ஆனால் அவனோடு கூட கர்த்தர் இருந்தார். அதனால தான் அவனு கர்த்தரை மகிழ பண்ணினார். அவன் எப்பொழுதும் என்ன செஞ்சான்? ஆடுகள் மேய்க்க போகும்போது அவன் ஆனந்தமாக மகிழ பண்ணிக்கிட்டே இருந்தார். கர்த்தர் அவனுக்கு சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தார். அல்லேலூயா. ஆனால் அங்கே 3 பேர் இராணுவத்தில் இருக்கிற அண்ணன்களுக்கு ஒரே பயமாக இருக்குது. அவனுங்களுக்கு பயத்தில் இருக்கிறாருங்க, இவன் ஆனந்தத்தில் இருக்கிறான் தாவீது. ஏன்னா அங்கே வந்து இராணுவத்தில் யுத்தம் பண்ணதுக்கு ஒரு பெரிய கோலியாத்து ஒருத்தன் வந்து நிற்கிறான். அவனை பார்த்த பயத்தில் இவங்க 3 பேர் நடுங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து ஒரு கர்த்தர் கூட இருக்கிற ஒரு மனுஷன் மகிழ்ச்சியோடு இருக்கிறான், ஆனந்தத்தோடு இருக்கிறான். அது மாத்திரம் இல்லை, அவங்க அப்பாவுக்கு வந்து எப்போதும் அவங்க 3 பேர் மேலே தான் கவனம் இருந்தது. ஆனால் தாவீதை நோக்கி பார்க்கவே இல்லை. தாவீதை சாமுவேல் தீர்க்கதரிசி என்ன செஞ்சார்? அபிஷேகம் பண்ணினார், எண்ணெயை ஊற்றினார். அப்போ இவன் கவனம் எங்கே இருந்திருக்கணும்? இந்த 8 பேரில் இந்த 7 பேர்கிட்டையும் கர்த்தர் இல்லை. அப்போது தாவீதோடு தான் கர்த்தர் இருக்கார் போல். அதான் சாமுவேல் தீர்க்கதரிசி அவர் அபிஷேகம் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு கவனத்தை இவன் மேலே தான் ஸ்பெஷலாக திருப்பியிருக்கணும். ஆனால் தகப்பன் அதை உணராமல் என்ன செஞ்சார்? அந்த 3 அண்ணன்கள் மேலே தான் கவனத்தை வச்சுக்கிட்டே இருந்தார். ஆனால் அவன் மேலே அபிஷேக தையில இருந்ததுனால, கர்த்தர் அவன் கூட இருந்ததுனால, அவன் சாதாரண ஆடு மேய்க்கிறவனாக இருந்தாலும் அவன் போகிறான், கோலியாத்தை பார்த்து அவ்வளோ பெரிய மனுஷனாக இருக்கிறான். அவன் பெரிய மனுஷன், சிறு வயதுலேருந்து இராணுவத்தில் யுத்தத்தில் தேறினவனாக இருக்கிறான். ஆனால் அவனை பார்த்து இவன் சும்மா சாதாரண ஒரு மனுஷனை போல், ஒரு கோழி அடிக்கிறது போல். அவன் கோழி அடிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப நம்மளுக்கு பலம் தேவையா? இல்லை, அப்படி தானே? ஆனால் அந்த கோலியாத்து சொல்கிறான், நான் என்ன நாயா, எனக்கு முன்னாடி நீ கல்லை தூக்கிட்டு வர அப்படின்னு கேட்குறான். அப்போது ஒரு சாதாரண ஒரு கோழியை போல், ஒரு சாதாரண ஒரு காக்கா அடிக்கிறது போல தான் அவன் என்ன செஞ்சானா, ஒரு கல்லை தூக்கிட்டு வந்து என்ன செஞ்சுட்டான்? அவ்வளோ பெரிய கோழியாத்தை வீழ்த்து தள்ளினான். ஏன்னா கர்த்தர் அவனோடு கூட இருந்ததுனால. அப்போ நம்மளுக்கு இந்த உலகத்தில் பணம் பெருகிறதுனால நம்ம மகிழ்ச்சியாக இருக்க முடியாது, ஆள் பலம் பெருகிறதுனால நம்ம மன மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. கர்த்தர் ஒரு மனுஷன் கூட இருக்கும்போது அவனுக்கு ஆனந்த களிப்புள்ள மனுஷனாய் ஆண்டவர் மாற்றுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம பாடும்போது அந்த பாட்டை நம்ம உணர்ந்து பாடுவோம். அல்லேலூயா. மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதால், மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதால், குறையில்லையே என் கர்த்தர் என் மேய்ப்பர், குறையில்லையே என் கர்த்தர் என் மிகுந்த ஆனோடு இருப்பதால்.